எத்தனைக்கு வந்தீங்களா? எத்தனை மணிக்கு வந்தீங்கன்னு சொல்லுங்க. எத்தனை மணி வரைக்கும் வேலை செய்வேன்னு கேட்குறாங்க. 10 மணி வேலை. ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோ இருக்கிறீங்க? 20 கிலோ 30 கிலோ. පස්සේ අපිට ගොඩාක් ඒක තියෙනවානේ මම බලන්නේ. අපි සතුටින් මාත්‍ය මේ වගේ අපි බලන්න අපි ඉතින් සතුටින් කොයි මාත්‍යත් මේ අපි බලන්න ආන්නේ. எப்படி ஜனாதிபதி நீங்கள் எந்த ஜனாதிபதியுமே எங்களை பார்க்க ஒரு நாளைக்கு வந்ததில்லை. நீங்கள் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அது இல்லாமல் சம்பளம் 700 ரூபா கூட்டி கொடுத்துருக்கீங்க, அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது எங்களுக்கு இந்த ரோட்டுக்கு பஸ் வேணும் சார். ஸ்கூல் கஷ்டப்படுறாங்க. நீங்கள் இப்படி வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Cara දවසක් මේ උදව්ව කරලා නෑ මාත්‍යා අපිට මේ පඩි වැඩි කරලා දීපේකට ගොඩාක් ස්තුතියි. எப்படி Dia kan ni. Dia ni. உங்களை எதிர்பார்த்தது நல்ல சந்தோஷம். மற்றபடி எங்களுக்கு இந்த சம்பளத்தில் நீங்கள் ஜனாதிபதியாக வந்து எங்களுக்கு இந்த வருஷம் இந்த மாதம் எங்களுக்கு இந்த 750 ரூபா சம்பளம் கொடுத்தது எங்களுக்கு சரியான சந்தோஷம். இந்த சம்பளம் கிடைச்சிருக்கு, அது சரியான சந்தோஷம். ආපික ඒ තරම් සතුටක් නෑ ඉතින්. අපි වතු කම්පාව වෙලා මෙච්චර කවුරු බලලා නැහැ. අපි සෑරවිලා අපි බලනවනේ. දැන් සෑර අපි එක්කෙනෙක් වගේ අපි හරි ආදී සතුට වෙනවා. සෑර අපි ඔබ නාව පස්සේ தான் கையெல்லாம் பார்க்குறாரு. சம்பளத்துக்கு நாங்கள் வேலை நன்றி சார். வந்திருக்காங்க போகுது. எத்தனை காலம் கழிவு எவ்வளோ காலம் இங்கே வேலை செய்யுங்க? பென்ஷன் எடுத்துகிட்டு போகணும். 7 வருஷம் වැඩ කරලා දැන් කැෂුවලි වැඩ කරන්නේ. දැන් අයින් වෙලා ලේටින් පස්සේ රිටර්න් වෙලා රිටර්න් වෙලා ආයෙ වැඩ කරනවා. கோடி நன்றிகள் சார். கோடி கோடி நன்றி. ரொம்ப நன்றிங்க சார்.
உங்கள் கால் இந்த மண்ணில் பட்டது அவ்வளோ ஒரு சந்தோஷங்க சார். அப்படி ஒரு சந்தோஷங்க சார். பேச இயலாத அளவுக்கு சந்தோஷங்க බුදුසසන ඉතින් කොහොමද වැඩේ? හොඳින් කරගෙන යනවා සර්. අපි 1750ක් ඉල්ලලා උද්ඝෝෂණය කරා. දෙතුන් පාරම උද්ඝෝෂණය කළත් අපිට ඒ ගාන හම්බුන්නේ නැහැ. ඒ වුණාට ඔබතුමා ජනාධිපති වුණාට පස්සේ අපි ඉල්ලපු ගාන අපිට හම්බ වුණා. ඒ හින්දා අපි ගොඩාක් සතුටු වෙනවා. ස්තුති කරනවා. சரியான சந்தோஷம் சார். சந்தோஷங்க. நீங்கள் வந்தது எங்களுக்கு சம்பளம் எல்லாம் கூட்டி கொடுத்ததுக்கு மிச்சம் நன்றிங்க. සමතිතුමනි කරුණාවෙන් ආදරෙන් පිළිගන්නවා අපි මට කලවත්තට ආවට පඩි වැඩි කරපු එක ගැන ගොඩක් සතුටුයි. ඒකට හොඳ අත්කරක් ලැබෙන්න ළමයිට කිව්වා මේව දෙන්න. ළමයිට සප්පාතු ස්කූල් බෑග් බඩු ඔක්කොම හම්බුණා. අවුරුදු 3ක් මගේ ළමයි ඉස්කෝලේ යනවා. ඒ හැම දෙයක්ම ලැබුණා. පඩි වැඩි කරපුවම ගොඩක්ම සතුටුයි. අපි ගොඩාක් ඒ නිසා සර් ගොඩාක් ස්තුතියි. ඔයගොල්ලෝ සතුටින් ඉන්න ඕන සර්. හොඳයි සර්.